ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியாமந்தன் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே கோல்டு சளி பிடிச்சிருந்ததுன்னா அதை நேச்சுரலாகவே இயற்கை கசாயம் மூலமாக நம்ம வந்து எப்படி அதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்றதாங்க வீடியோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூதுவளை, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா தூதுவளை இலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முள்ளாக இருக்கும், பார்த்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, இல்லை ஓம இலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் துளசி நான் இது கொஞ்சம் எடுத்திருக்கேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் எடுத்தாலும் ஓகே தான். அப்புறம் வெத்தலைங்க. இது போக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொடிங்க, அதாவது நம்ம சளிக்கான பொடியை நம்ம வீட்டில் எப்போவுமே செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு 50 கிராமு, மிளகு 50 கிராம், திப்பிலி 25 கிராம். சுக்கை நல்லா இடிச்சிட்டு மெதுவாக நல்லா சிம்மில் வச்சு வறுக்கணும். மிளகையும் நல்லா வறுத்துட்டு, திப்பிலியும் நல்லா வறுத்துட்டு, இந்த மாதிரி திரிச்சு நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம எப்போ குழந்தைங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் உள்ள யாருக்கோ சளி பிடிச்சாலோ இந்த இதை நம்ம ஒருவேளை இந்த மாதிரி நம்ம அவிச்சு கொடுக்கலனாலும் கொஞ்சமாக தேன் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு சின்ன பிள்ளைங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு சிட்டிகை போட்டு தேனில் இது பண்ணி அப்படியே நீங்கள் வாயில் தடவிட்டிங்கனாலும் கூட ஓகே தான். உடனே இருமல் சளியிலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். அடல்ட்டுனா ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் நல்லா தேனில் குழப்பி நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க ஸ்பூன் வைஸ். ஸோ இது வந்து நல்ல ரெமடியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கஷாயமாக குடிக்கும்போது வந்து நல்லா ரொம்ப சளி இருக்குது, நெஞ்சு சளி, அந்த சளி வந்து குறையவே மாட்டேங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஒரு 3 நாள் இல்லை 5 நாள் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிங்கனாலே போதுங்க. உங்கள் உடம்புல உள்ள சளி எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ இப்போ இதில் நான் 150 ml வாட்டர் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் அதை வந்து 100 ml ஆக்க போகிறேன். ஸோ நம்ம அந்த அளவுக்கு அதை வந்து கஷாயத்தை ரெடி பண்ணணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த இலையில உள்ள அந்த சளி பொடியில் உள்ள மருத்துவ குணம் எல்லாம் அதில் இறங்குங்க. இப்போ நான் அந்த இலை எல்லாத்தையும் அதில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சளி பொடியும் 1 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இப்போ நல்லா அதை கொதிக்க வைங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆனில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த ஹாஃப் ஆஃப் த வெசல் நான் வாட்டர் எடுத்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து காவாசி வந்துருச்சு அந்த வெசலுக்கு. ஸோ ஓகே, இது போதும் நமக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு பெரியவங்க அப்படின்னா அந்த 1 கிளாஸ் ஃபுல்லாகவே குடிச்சிக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ இல்லை பனங்கற்கண்டோ ஏதாவது மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடித்தாலும் ஓகே தான். இல்லைனாலும் ஓகே தாங்க. ஏன்னா இந்த கஷாயம் வந்து உரப்போ கசப்போ எதுவுமே இருக்காதுங்க. நல்ல ஒரு அந்த ஃப்ளேவராக தான் இருக்கும். அண்ட் இதில் வந்து நான் இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணல. நீங்கள் இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன 2 இன்க்ரீடியன்ட் அப்படின்னா கருஞ்சீரகம், இன்னொன்று அதிமதுரம். இது கிடைச்சாலுமே கருஞ்சீரகம் வந்து ஒரு சிட்டிகை, ஒரு அதாவது ஒரு 3 ஃபிங்கர்ஸ் வச்சு சிட்டிகை மாதிரி எடுத்து கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அதிமதுரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் நீங்கள் போட்டு சேர்த்திங்கன்னா இந்த கஷாயம் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 5 நாள் இல்லைனா 3 நாள் ரொம்ப சளி இருந்ததுன்னா நீங்கள் குடிச்சிங்கனாலே போதும். சின்ன பிள்ளைங்கன்னா 2 சங்கு கொடுங்க, அதாவது காவாசி கிளாஸு. இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்கன்னா அரைவாசி, பெரியவங்களுக்கு 1 கிளாஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா சளி இருக்கிற இடமே தெரியாது. சளியை வந்து இந்த மோஷன் வழியாகவும் நம்ம மூக்கு வழியாகவும் எல்லா சளியும் வெளியேற்றிடுங்க. ஆன்டிபயோட்டிக் கண்டினியூவாக நம்ம எடுக்கிறதுனால அது பாடி ரெசிஸ்டண்ட் ஆகி நம்மளுக்கு சளி வந்து சரியாகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேங்க்யூ ஸோ மச். பாய்.